வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நான் ஃபஸ்ட்டு மோட்டார் லாகிங் பண்ண வீடியோ தாங்க. அது எங்கள் அண்ணன் அவர் வீடியோ எடுத்துக்கிட்டு ஏன்னா என்கிட்ட கேமரா கிடையாது, கரெக்டான ஹெல்மெட்டு கிடையாது, எல்லாமே எதுவுமே இல்லை. நான் சும்மா வண்டி எடுத்து கரெக்டாக 1 இயர் கூட இருக்காது, ஒரு 6 மாதம். அந்த ஃபஸ்ட்டு லாக்டவுன் அப்போ நான் வெளியே போனது. அது போனது எந்த இடம் பார்த்திங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் பக்கத்தில் உள்ள ஈஷா கோயில் தாங்க. அது எப்படி நாங்கள் வண்டியில் போகும்போது கேமரா எதுவுமே இல்லாதனால நாங்கள் மொபைலில் வச்சு தான் வீடியோ எடுத்துகிட்டு போவோம். கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நல்லா இருந்தால் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலுக்கு. நீங்கள் பார்த்துக்க மோட்டோ லாகிங். இது பைக் பற்றின வீடியோஸ், மோட்டிவேஷன், அதுக்கப்புறம் பைக் ட்ராவல், அப்புறம் மோட்டிவேட் பண்ணுறது எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போட்டு காமிச்சிட்டே இருப்பேன். 2வது வீடியோ நம்ம கண்டிப்பாக சர்ப்ரைஸாக இருக்கட்டும். என்ன வீடியோனா வால்பாறை போன வீடியோ. ஃபஸ்ட்டு நான் ஈஷா கோயிலுக்கு போகிறதுக்கப்புறம் இன்னொன்று வால்பாறைக்கு போயிருந்தேன். ஃபஸ்ட்டு வீடியோ அது மொபைலில் எடுத்தது தாங்க. நான் எடுத்த அப்புறமே மொபைல் வீடியோ தான். ஏன்னா கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் கண்டிப்பாக கேமரா வாங்கிடுவேன். கேமரா வாங்கினோடனே அதுலேருந்து நான் மோட்டோ வாங்கி கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டு நல்லா கிளியராக வீடியோ பூரா நல்லா சூப்பராக இருக்குங்க. வீடியோ பூரா பாருங்கள்.